வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் ஜூன் மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமையான இன்றைய நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தற்போது பார்க்கலாம். இன்று முதல் தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் பல மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. இப்போ ரீசெண்டாக மழை தாக்கம் பார்க்குவதற்கு முன்னாடி உங்களுக்கு இதே போன்ற மழை பற்றி முக்கியமான விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இன்றைய நாட்கள் ஜூன் மாதம் 27ஆம் தேதி மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டது. 28 முதல் 30ஆம் தேதி வரை அடுத்த 3 நாட்களுக்கு தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வரும் 28ஆம் தேதி வரை குமரிக்கடல் பகுதி, மன்னார் வளை, தென்மேற்கு வங்கடல் பகுதியில் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். கர்நாடகா கடலோர பகுதியில் மற்றும் அதனையொட்டிய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில், இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.